கலிலேயாவின் கானாவில் ஒரு திருமணம் நடந்தது. அங்கே இயேசுவின் தாயும் இருந்தார். அந்த திருமணத்தில் இருந்தார்கள். திருமண விழா நடந்து கொண்டிருந்த போது ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டது. திராட்சை ரசம் தீர்ந்துவிட்டது. அவர்களிடம் திராட்சை ரசம் இல்லை. பெண்ணே, இது என்னுடைய நேரம் இன்னும் வரவில்லை. அவர் உங்களுக்கு சொல்வதையெல்லாம் செய்யுங்கள். அங்கே யூதர்களின் சுத்திகரிப்புக்காக 6 கல்குடங்கள் வைக்கப்பட்டிருந்தன. இந்த குடங்களை தண்ணீரால் நிரப்புங்கள். இப்போது எடுத்து விருந்து நடத்துபவரிடம் கொண்டு போங்கள். பொதுவாக மக்கள் நல்ல ரசத்தை முதலில் கொடுப்பார்கள். ஆனால் நீர் நல்ல ரசத்தை இப்போது வரை வைத்திருக்கிறீர். அவர் வெறும் தண்ணீரை ரசமாக மாற்றவில்லை, அவர் வெறுமையை நிறைவாக்கி தருகிறார்.